Assalamualaikum friends, welcome back to my channel Housewife Food Zone. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா சூப்பரான மேங்கோ ஐஸ்கிரீம் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு pan எடுத்துக்கோங்க. அதுல 3 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 1/2 லிட்டர் மில்க் எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, கெட்டியாக தான் நம்ம செய்ய போகிறோம். அதில் ஒரு 5 நிமிஷம் பாயில் பண்ணதுக்கப்புறமா அதில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் நீங்கள் சுகர் சேர்த்துக்கலாம். பாலை நல்லா வத்த காய்ச்சிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 4 டம்ளர் நம்ம பால் ஆட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா 1 டம்ளர் பால் கம்மியாகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த கோதுமை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் நம்ம கலந்து எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி தான் ஆட் பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்து கோதுமை மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்தவித லம்ஸும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எந்தவித லம்ஸ் இல்லாமல் நம்ம கலந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி நம்ம 1/2 லிட்டர் பால் சேர்த்ததில் கொஞ்சமாக வற்றி வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம கலந்து வச்சுருந்த கோதுமை மாவு மிக்சரை இதில் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கும்போது பாலை நல்லா கலக்கிக்கிட்டே இருங்க, இல்லை அப்படின்னா அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ண போகிறோம். கோதுமை மாவு சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி திக் கன்சிஸ்டன்சியில் வரும். ஸோ இந்த டைமில் நம்ம ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ண போகிறோம். நார்மலாக நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்காமல் நீங்கள் ஐஸ்கிரீம் பண்ணிங்க அப்படின்னா நம்ம பண்ணுற ஐஸ்கிரீம் வந்து மேங்கோ மில்க் ஷேக் டேஸ்ட்டில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு வந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ தட் நம்ம அதை ஆட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஐஸ்கிரீம் ஃபைனலாக கிடைக்கும்போது அதோட டெக்ஸ்சர் வந்து ரொம்பவே ஸ்மூதி அண்ட் க்ரீமியாக இருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்ல ஒரு 15 நிமிஷம் கூல் டவுன் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மேங்கோ ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்காக 2 நல்ல பழுத்த மாம்பழமாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதுவும் புளிப்பு இல்லாத நல்ல இனிப்பாக இருக்கிற மாம்பழமாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஆற வச்சுருந்த பாலை சேர்த்துக்கலாம். பால் நல்லா ஆறுனாதான் அந்த மாதிரி உங்களுக்கு ஆடை வந்து மேலே படியும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம கிரைண்ட் பண்ண தான் போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த மேங்கோ ஐஸ்கிரீம் மிக்சரை இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 4 hours நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் இருந்துச்சு அப்படின்னா கவர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே லிட்டு போட்டு கவர் பண்ணிக்கலாம். பாருங்கள் 4 hours அப்புறம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லிக்விடாகவும் இல்லாமல் மீடியமாக இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்ம கிடைக்கும். இதை நம்ம இன்னொரு தடவை கிரைண்ட் பண்ணிவிட்டு அதே ஏர்டைட் கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு தடவை நல்லா கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் அதில் ஒரு டீஸ்பூன் போல் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். வெனிலா எசன்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் இன்னொரு தடவை கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கிரைண்ட் பண்ணிவிட்டு அதே ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு 8 to 12 hours நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதாவது ஓவர் நைட் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட ஐஸ்கிரீம் ரெடி ஆயிரும். நம்ம முன்னாடி பண்ண மாதிரி ஓரியோ ஐஸ்கிரீம்லாம் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி அடிக்கடி நம்ம கிரைண்ட் பண்ணி ஸ்டோர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள் நம்மளோட ஐஸ்கிரீம் ஓவர் நைட் விட்டதுக்கப்புறம் அதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ பெர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. நம்மளோட ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம ஸ்கூப் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த ஏர்டைட் கண்டெய்னரை இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஐஸ்கிரீம் எவ்வளோ க்ரீமி அண்ட் ஸ்மூத்தியாக இருக்குன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட மேங்கோ ஐஸ்கிரீம் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. நான் இன்றைக்கி கார்னிஷிங்காக கொஞ்சமாக குங்குமப்பூ ப்ளஸ் டியூட்டி ஃப்ரூட்டியும் சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட பிஸ்தா அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கார்னிஷிங் பண்ணி அதை நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம அரிசி ஃபுட் ஜோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.